speed of sound or speed of slanting wave, Laplace correction. So according to him, he considered that adiabatic process in which PV over gamma equal to constant. Newton consider வந்து அந்த என்ற ப்ராசஸ் வந்து ஐசோதர்மல் ப்ராசஸ் கன்சிடர் பண்ணி தான் அந்த ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் வந்து நமக்கு கொடுத்தாரு. அது வந்து v ஈக்குவல் ரூட் ஆஃப் p பை ரோ அப்படிங்கிற ஒரு கேஸ் வச்சு பிங்கிறது ப்ரெஷர் அண்ட் ரோங்கிறது டென்சிட்டி. ஸோ இங்கே வந்து என்னென்னா ஈ கன்சிடர் தட் என்ற ப்ராசஸ் இஸ் அடிபட்டர் ப்ராசஸ் கன்சிடர் பண்ணி ஈ மேட் கரெக்ஷன். ஸோ டிஃபரன்ஷியல் வித் ரெஸ்பெக்ட் ஆன் போத் சைட்ஸ். ஸோ வி கேன் கெட் ஜிவி ஃபார்மேட்டில் இருக்குது அப்படிங்கிறதால v gamma and v power gamma differentiate பண்ணும்போது gamma v power gamma minus 1 dv plus இப்போ p respect to அந்த கன்சிடர் பண்ணும்போது v gamma dp differential constant is 0. So v gamma minus 1 dv equal to அப்படியே அந்த பக்கம் போடுச்சுன்னா v மைனஸ் v காமா dp. நமக்கு தேவை வந்து என்னன்னா இந்த காமா பார்ட்டி மட்டும் வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் அந்த சைட் கொண்டு போய்க்கலாம். ஸோ காமா பி ஆர் பி காமா ஈக்குவல் டு மைனஸ் v காமா dp பை v காமா மைனஸ் 1 dv மைனஸ் v காமா. இந்த டைம் அப்படியே எலிமினேட் கொண்டு போனோம்னா v இது அப்படியே இந்த பவர் வந்து நெகட்டிவ் ஆகும் போது மைனஸ் காமா பிளஸ் வி ஆஃப் மைனஸ் ஆஃப் காமா மைனஸ் ஒன்று வரும். ஸோ மைனஸ் ஒன்று மட்டும் போனால் மைனஸ் காமா பிளஸ் 1 டிபி பை டிவி. ஸோ பேஸ் இப்போ இருக்குது வி கேன் ஆட் பவர். ஸோ மைனஸ் வி காமா மைனஸ் காமா பிளஸ் 1 டிபி பை டிவி. ஸோ காமா மைனஸ் காமா டி கேன்சல் ஆகிடுது. So gamma p equal to minus e dp by dv. So நம்ம கன்வீனியன்ட்காக இப்படி எழுதிக்கலாம் minus dp by dv by v. So now gamma p equal to minus dp by dv is nothing but equal to work modulus, because this is stress, volumetric stress, this is volumetric strain. So we get bulk modulus in adiabatic process. So V adiabatic equal to gamma p அப்படிங்கும்போது ஸோ இந்த ஃபார்முலா நம்ம ஸோ V equal to V can know that already know that D by rho. ஸோ V adiabatic அப்படிங்கும்போது என்னன்னா bulk modulus அந்த gamma pங்கிறது ஈக்குவல் அப்படிங்கிறதால gamma p by so E equal to gamma p by and gamma equal to Cp by Cv ங்கிறது நமக்கு தெரியும். For diatomic molecule gamma equal to 7/5, that is nothing but 1.4. So இங்கே சப்ஸ்டிட்யூட் பண்ணா V equal to root gamma into root p by rho. So this is already நமக்கு தெரியும் gamma root gamma into root p by rho ங்கிறது வந்து ஆல்ரெடி அந்த நியூட்டன்ஸ் அந்த கான்செப்ட்ல வந்து என்னன்னா அந்த ஐசோதர்மல் ப்ராசஸ் படி 280 மீட்டர் per second வந்துருக்கு. ஸோ அப்போ அதை சப்ஸ்டிட்யூட் பண்ணோம்னா ரூட் ஆஃப் 1.4 into 280 வேல்யூ ரூட் எடுத்து நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 331 மீட்டர் per second. அது கிட்டத்தட்ட உங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்டல் வேல்யூவோட அது ஒத்து போகுது. அந்த லாப்லாஸ் செஞ்ச கரெக்ஷன் வந்து ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் இன் ஏர் இந்த எக்ஸ்பெரிமெண்டல் வேல்யூவோட ஆல்மோஸ்ட் ஒத்து போகுது.